உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய பிரெஞ்ச் டோர்ல இருக்கக்கூடிய ஃபோர்ஸ் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் தான் பார்க்க போறோம். எல்லாருக்குமே பாத்தீங்க அப்படின்னா ஹை எண்டா இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரிட்ஜ் மாடல் வாங்கணும் அப்படின்னு தான் ஆசை இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம ஃப்ரிட்ஜே யூஸ் பண்ணல அப்படின்ற பட்சத்துல சிங்கிள் டோர், அடுத்தபடியா டபுள் டோர், அதுக்கு அடுத்தபடியா நம்ம இந்த மாதிரி வரக்கூடிய ஃபோர்ஸ் ஃப்ரீல இருக்கக்கூடிய நிறைய டோர்ஸ் வச்ச மாதிரியான ரெஃப்ரிஜரேட்டரை தாராளமா சூஸ் பண்ணலாம். அப்பதான் அதோடைய பேசிக் ஆஃப் ஒர்க்கிங் நாலேஜ் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். பிரீமியமா இருக்குங்க இந்த மாதிரி பிரெஞ்ச் டோர் மாதிரி இருக்கக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் எல்லாமே. இதுல 3 டோர்ஸ் எல்லாமே கொடுத்திருப்பாங்க. ஒவ்வொன்றிலுமே நம்ம ஆர்கனைஸ்டா நம்மளுடைய டெய்லி கன்சியூமபிளா இருக்கக்கூடிய குட்ஸ் எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். எப்பவுமே ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் சூஸ் பண்றீங்க அப்படின்னா ஆட்டோ டிஃபோஸ் ஃபங்க்ஷன் கொடுத்திருக்காங்களான்னு பாருங்க. உள்ள இருக்கக்கூடிய ஃப்ரீசபிளா இருக்கக்கூடிய ஐஸ் கியூப்ஸ் எல்லாத்தையுமே டிஃபோஸ்ட், அதாவது கரைய வைக்கிறதுக்கு இது பயனுள்ளதா இருக்கும். இந்த மாதிரி பிரெஞ்ச் டோர் மாடல்லாம் பாத்தீங்கன்னா பாட்டம்லயே உங்களுக்கு ஃப்ரீசர்ஸ் கொடுத்திருப்பாங்க. இது மூலம் ஃபுட்ஸ், அது மட்டும் இல்லாம ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்மளால ஸ்டோர் பண்ணிக்க முடியும். கெபாசிட்டி பாத்தீங்க அப்படின்னா 550 லிட்டருக்கு மேலேயே நமக்கு கிடைக்குதுங்க. அதாவது உங்க வீட்ல 5 பேருக்கும் மேல இருக்காங்க அப்படின்னா தாராளமா ஆப்டா இருக்கக்கூடிய ஒரு மாடலா இருக்கும். இதுலயே ட்வின் கூலிங் பிளஸ் இந்த மாதிரியான ஆப்ஷன்லாம் கொடுத்திருப்பாங்க. டர்போ கூலிங் ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க. இது மூலமா ஈவனா பாத்தீங்கன்னா உங்களுக்கு கூலிங் மாய்ஸ்சரா நம்மளுடைய ஃபுட்ஸ் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல வச்சுக்கிறதுக்கும், ஃபுட்டை ஃப்ரெஷ்ஷாவும் லாங்கர் டைமுக்கு மெயின்டைன் பண்றதுக்கும், ஸ்மெல் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு நார்மலா ஒரு ரெஃப்ரிஜரேட்டர்ல 10 நாள் இருக்கக்கூடிய ஒரு பழம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய டெக்னாலஜி மூலமா கண்டிப்பா இன்னும் ஒரு 2 ல இருந்து 3 நாட்கள் வருங்க. நீங்க வாங்கக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர்ல 3+ ஸ்டார் ரேட்டிங்ஸ் இருக்க மாதிரி பாருங்க. 4 ஸ்டார் 5 ஸ்டார்லாம் இருந்தா இன்னுமே நல்ல ஆனுவல் எனர்ஜி கன்சப்ஷன்ல நமக்கு பெட்டராவே இருக்கும். யூனிட் கன்சப்ஷன் ரொம்ப கம்மியா எடுக்கும். சோ அப்ப பவர் சேவிங்ஸ் நல்லா இருக்கும். கரண்ட் பில்லையும் நம்ம சேவ் பண்ண முடியும். உங்களுக்கே தெரியும் கரண்ட் பில் அதிகமாக யூனிட் அதிகமா கன்சப்ஷன் பண்ணும்போது அதோட டாரிஃப் ரேட் மாறுது இல்லையா? சோ அப்போ நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு யூனிட் கம்மியா கன்சப்ஷன் பண்ணுதோ அந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு காஸ்ட் சேவிங் கிடைக்குங்க. ஃப்ரெஷ் ஃபுட் கெபாசிட்டி 300 இல்லனா 350+ லிட்டர்ல உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. ஃப்ரீசர் கெபாசிட்டி பாத்தீங்கன்னா 180+ லிட்டர்ஸ்ல வரும். இதுல 2 டிராயர்ஸ், 3 விதமான டஃப் அண்ட் கிளாஸ் ஷெல்ஃப்ஸ், வெஜிடபிள் டிராயர்ஸ் கொடுத்திருப்பாங்க. ஆன்டி பாக்டீரியலா இருக்கக்கூடிய கேஸ்கட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதன் மூலமா தேவையில்லாத ஃபங்கஸ், வைரஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம ரெஃப்ரிஜரேட்டர்ல உடைய சைடு பீடிங்ஸ்ல சேர்றது அவாய்ட் ஆகும். கன்வெர்ட்டிபிள் மோடரோட இருக்கிறது மட்டும் இல்லாம பவர் ஃப்ரீஸ் ஆப்ஷனுமே இதுல நமக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. பவர் கூல் ஆப்ஷன், ஃபிங்கர் பிரிண்ட் ரீ ரெசிஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம கைகள் பட்டாலே பாத்தீங்கன்னா அங்க ஒரு சின்னதா பிக் மாதிரி விழறது இது எல்லாமே அவாய்ட் ஆகும். இந்த மாதிரி வரக்கூடிய லேட்டஸ்ட் இன்வெர்டர் மாடலை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் எல்லாமே ஸ்டெபிலைசர் ஃப்ரீயான ஆபரேஷனோட வருதுங்க. இது ஒரு ஆடட் அட்வான்டேஜ். நம்ம ஸ்டெபிலைசர் போட வேண்டிய அவசியம் இங்க இருக்காது. ஆனா அதுக்கு ஒரு சர்டன் கிரைட்டீரியா கொடுத்திருக்காங்க. இந்த வேர்ல்ட்ல இருந்து இவ்வளவு இருக்கணும் கண்டிப்பா, அதுக்குள்ள இருந்தா தான் ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷனை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அதாவது பாத்தீங்கன்னா 100 வோல்ட்ல இருந்து 300 வோல்ட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பவர் ஃபிளக்சுவேஷன்ல கண்டிப்பா இது நல்லா விஸ்டாண்ட் பண்ணும். ரெசிஸ்ட் ஹேண்டில், டோர் அலார்ம் கொடுத்திருப்பாங்க. வெஜ் பாக்ஸ், வெஜ் பாட்டில் கார்டு, கம்ப்ளீட்டா LED பேஸ்ல தான் இந்த ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் எல்லாமே உங்களுக்கு எஃபிஷியன்ஸா வொர்க் ஆகுங்க. ஓவரால் ப்ராடக்ட்டோட வெயிட் அரௌண்ட் உங்களுக்கு 90 to 100 கிலோகிராம்ஸ்க்குள்ளேயே தான் இது டிசைன் பண்ணப்பட்டிருக்கும். வாரண்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 1 இயர்க்கான காம்பரன்சிவ் வாரண்டி கம்ப்ளீட்டா கொடுத்துருவாங்க. அதர் தன் தட் டிஜிட்டல் இன்வெர்டர் கம்ப்ரஸரா இருக்க பட்சத்துல 20 வருஷம் கூட ஒரு சில பிராண்ட் வாரண்டி தருவாங்க. பட் ஆனா காம்பினேஷனா காமனா பார்க்கும்போது நம்மளுக்கு 10 இயர்ஸ் அப்படின்ற மாதிரி கிடைக்குங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி பிரெஞ்ச் டோர்ல ஃப்ரெஷ் ஃப்ரீ மாடலா இருக்கக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர்லாம் என்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல மார்க் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 584 லிட்டருக்கான ஃபோர்ஸ் ஃப்ரீ சைட் பை சைட் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலா வருது. ஸ்மார்ட் கண்ட்ரோல் பேனல், ஃப்ரெஷ் லாக் ஆப்ஷன், ஸ்மார்ட் டோர் அலாரம், அட்வான்ஸ்டு கூலிங் மோட், சூப்பர் ஃப்ரீஸ் மோட் வித் சூப்பர் ஃப்ரீ மோட் ஆப்ஷனும் இருக்கு. பிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 40,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 539 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல Realme ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 584 லிட்டருக்கான ஃபோர்ஸ் ஃப்ரீ சைட் பை சைட் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலா வருது. அட்வான்ஸ்டு டிஜிட்டல் இன்வெர்டர் அண்ட் ஸ்மார்ட் கூலிங் ஃபங்க்ஷன் கொடுத்திருக்காங்க. 3 இன்டெலிஜென்ட் மோட் அண்ட் டிஜிட்டல் கண்ட்ரோல் பேனல் இருக்கு. வெகேஷன் மோட், மெயின்டைன் ஐடல் டெம்பரேச்சருக்காக ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. பிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 43,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 255 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு.
6th பிளேஸ்ல Motorola ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 584 லிட்டருக்கான ஃபோர்ஸ் ஃப்ரீ சைட் பை சைடு ரெஃப்ரிஜரேட்டர் மாடல். இன்டெலிஜென்ட் LED டச் கண்ட்ரோல் பேனல் கொடுத்திருக்காங்க. டிஜிட்டல் இன்வெர்டர் கம்ப்ரஸர், 360 டிகிரிக்கான ஏர் ஃப்ளோ ஆப்ஷன் இருக்கு. அடாப்டிவ் கூலிங் அண்ட் சைல்ட் லாக் ஃபங்க்ஷன் இருக்கு. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 44,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 27 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. பிளேஸ்ல Voltas ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 472 லிட்டருக்கான ஃபோர்ஸ் ஃப்ரீ சைட் பை சைட் டோர் ரெஃப்ரிஜரேட்டர். பெர்ஃபெக்ட் ஃபார் நேரோ ஸ்பேசஸ் அண்ட் 82 kg ஆஃப் ஓவரால் வெயிட் வருது. கம்ஸ் வித் ப்ரோ ஸ்மார்ட் இன்வெர்டர் கம்ப்ரஸர், டுவல் ஐஸ் ட்ரே அண்ட் மெட்டல் பாடி இன்னர் லைட் கொடுத்திருக்காங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 47,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 3,191 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல கேண்டி ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 602 லிட்டருக்கான ஃபோர்ஸ் ஃப்ரீ சைட் பை சைட் டோர் கன்வெர்டபிள் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலா வருது. ஆன்டி ஃபங்கல் கேஸ்கேட் டு ப்ரொவைட் எக் ட்ரேஸ் மாடலா தராங்க. டஃப் அண்ட் கிளாஸ் ஷெல்ஃப்ஸ் அண்ட் ரெசஸ்ட் ஹேண்டில் இருக்கு. ட்விஸ்டுக்கான ஐஸ் ட்ரே அண்ட் 94 லிட்டருக்கான ஃப்ரீசர் கெபாசிட்டி கொடுத்திருக்காங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 47,990 ரூபீஸ்க்கு செல் பண்றோம். 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 830 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல LG ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 655 லிட்டருக்கான ஃபோர்ஸ் ஃப்ரீ சைட் பை சைட் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலா வருது. ஸ்மார்ட் இன்வெர்டர் கம்ப்ரஸர் அண்ட் எக்ஸ்பிரஸ் ஃப்ரீசர் கொடுத்திருக்காங்க. ஏர் வென்ட் ஃபார் சர்க்குலேஷன் அண்ட் மல்டி ஏர் ஃப்ளோ ஆப்ஷன் இருக்கு. ஆப்டிமல் டெம்பரேச்சர் மெயின்டெனன்ஸ் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. Flipkartல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 72,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 830 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல சாம்சங் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 550 லிட்டருக்கான ஃபோர்ஸ் ஃப்ரீ ஃப்ரெஞ்ச் டோர் பாட்டம் மவுண்ட் மாடலா வருது. 3 ஷெல்ஃப் அண்ட் டிஜிட்டல் இன்வெர்டர் கம்ப்ரஸர் கொடுத்திருக்காங்க. 199 லிட்டருக்கான கிராஸ் ஃப்ரீசர் கெபாசிட்டி, பில்ட் இன் ஸ்டெபிலைசர் ஆப்ஷன் இருக்கு. கம்ஸ் வித் ஆட்டோ டிஃபோஸ் அண்ட் அசல் ஃப்ரீ கூலிங் இருக்குங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 74,460 ரூபீஸ்க்கு செல் பண்றோம். 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 10 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல ஹையர் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 520 லிட்டருக்கான ஃபோர்ஸ் ஃப்ரீ ஃப்ரெஞ்ச் டோர் கன்வெர்டபிள் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலா வருது. 3 ஸ்டார் அண்ட் ஆட்டோ டிஃபோஸ் ஃபார் அசர் ஃப்ரீ கூலிங் ஆக தராங்க. ஸ்மார்ட் சென்ஸ் AI மானிட்டர் யூசேஜ் பேட்டர்ன்ஸோட வருது. கார்டன் ஃப்ரெஞ்ச் பாக்ஸ் வித் செப்பரேட் ஃப்ரூட் பாக்ஸும் கொடுத்திருக்காங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 98,990 ரூபீஸ்க்கு செல் பண்றோம். 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 40 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்து இந்த ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் எல்லாத்தையும் Flipkart நம்பர்ஸ்ல அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கு லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன்லயும் அண்ட் ஃபர்ஸ்ட் கம்பெனி பின் பண்ற வேற எப்படி ஆப்ஷன் செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூஸ். Have a nice day.